வெல்கம் டு சரண்யாஸ் vlog தமிழ். பிரியாணினா யாருக்கு தாங்க பிடிக்காது? அதுவும் நான்வெஜ் பிரியாணினா சொல்லவே தேவையில்லைங்க. ஆல் டைம் ஃபேவரட்டான மட்டன் பிரியாணியை செய்ய போகிறோம். அது 1/2 kgல, அதுவும் ப்ரெஷர் குக்கரில் ஈஸியாக குயிக்காக ரைஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள். இன்றைக்கி நான் 1/2 கிலோ மட்டன் வித் போன் தான் எடுத்திருக்கேன். தண்ணியில் 2 மணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 ஸ்பூன் கல் உப்பு, 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரில் 8 விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க. கேஸில் ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் கீயும் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் போட வேண்டிய மசாலாலாம் சொல்கிறேன். 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 அன்னாச்சி பூ, கல்பாசி 2 பீஸு, 1 மராத்தி முக்கு, 1 பிரிஞ்சி இலை. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 4 பச்சை மிளகா கீரையோ இல்லை உடச்சியோ இதில் ஆட் பண்ணிக்கலாம். முழுசாக போட்டுறாதீங்க, வெடிக்கும். 3 பெரிய வெங்காயம் தின் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இது ரொம்ப நேரம் சீக்கிரமாக செய்கிறதுனால இது ஜஸ்ட்டு சாஃப்டாக குக் ஆனால் போதும், ரொம்ப ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் வதக்கிக்கலாம். சைட் பை சைடு நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். 1/2 கிலோ மட்டனுக்கு 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸ் கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்க்காதீங்க, டேஸ்ட்டு வராது. ஸோ நான் 1/2 கிலோ ரைஸ் தான் எடுத்திருக்கேன். தண்ணியில் 2 முறை நல்லா வாஷ் பண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஊற வைக்காதீங்க, தண்ணி சுத்தமாக வடித்து அப்படியே வச்சுடுங்க, அதிலே ஊறிடும். வெங்காயம் நல்லா சாஃப்டாகவே குக் ஆகிருச்சு. கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு சாட்டே பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சு டக்குன்னு அடி பிடிச்சிக்கும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லி 2 சேர்த்தே தான் நான் எடுத்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா வதக்கிட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அது பொடிசாக நறுக்கிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா ரெட் கலராக இருக்கிறதால நமக்கு நேச்சுரலாக பிரியாணி கலர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் கலரும் லைட் ஆரஞ்சாக சேஞ்ச் ஆகிருக்கு. மசாலாலாம் இப்போ சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மட்டன் மசாலா, 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர். உங்கள்கிட்ட காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் இல்லைன்னா 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூளாக சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் கல்லுப்பு. ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வைக்கும் போதே கல்லுப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இதில் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பத்தலைன்னா கூட நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த மசாலா வதக்கிறதால நமக்கு பிரியாணி இன்னும் கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வதக்கிக்கலாம் ஒரு 2 நிமிஷம் போல். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க, ஏன்னா ஆல்ரெடி நம்ம தக்காளி ஆட் பண்ணியிருக்கனால தயிர் புளிக்கக்கூடாது, ரொம்ப புளிச்சிருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. தயிர் சேர்க்கத்தால மட்டன் இன்னும் சாஃப்டாக குக் ஆகும். தயிர் நல்லா வதக்கிக்கலாம். கிரேவிலேருந்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும், அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ வேக வச்சுருக்க மட்டன் மட்டும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவியோட மட்டன் 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. மட்டன் ஸ்டாக் நம்ம அரிசி தண்ணி அளக்கும்போது இதை சேர்த்து அளந்துக்கலாம். பிரியாணிக்கு 1 கப் அரிசினா 1.5 கப் தண்ணி, இதுதான் மெஷர்மெண்ட்டு. நான் 4 கப் அரிசி எடுத்திருக்கேன். நான் இந்த மட்டன் ஸ்டாக்கும் ப்ளஸ் ப்ளெயின் வாட்டரும் சேர்த்து 6 கப் தண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். குக்கரில் செய்யும்போது மெஷர்மெண்ட் ரொம்பவே முக்கியம். ஸோ சொன்ன அளவு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு வருது. இப்போ 1/2 லெமன் ஜூஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி 2 கொத்து புதினா, 2 கொத்து கொத்தமல்லி, கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதக்கும் போதே பிரியாணி ரைஸை 2 டைம்ஸ் வாஷ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசி இப்போ நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த தண்ணியை உப்பு புளிப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், ஏன்னா பிரியாணி ரைஸுக்கும் சேர்த்து தான் நம்ம அந்த உப்பு காரம்லாம் சேர்த்துக்கிறது. எனக்கு இந்த உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பும்
காரமும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிரியாணி கலர்ஃபுல்லாக வேணும்னா ஆரஞ்சு கலர் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். கேஸு ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ 2 விசில் வந்தாச்சு. கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. 10 நிமிஷம் கழிச்சு ஸ்ட்ரீமும் ரிலீஸ் ஆகிடும். இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லிட்டை திறக்கும் போதே பிரியாணி வாசனை ஆளை தூக்குதுங்க. செம்ம வாசனையாக இருந்துச்சு. பிரியாணி எடுத்தோடனே மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அதில் இருக்க ஆவிகள்லாம் வெளியே போகணும். அப்போ தான் ரைஸ் மிக்ஸ் பண்ணும்போது ரைஸ் உடையாமல் உதிரி உதிரியாக கிடைக்கும். நடுவில் கலரத்தால் ரைஸ் குழையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இதில் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கலை. நான் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடரும் தக்காளியோட கலரும் தான். இப்போ இது ஓரங்கள்லாம் பார்க்கலாம். தண்ணி சுத்தமாக இல்லை பாருங்கள். அடியும் பிடிக்கல. நல்லா குக்காக இருக்குது ரைஸ்லாம். இப்போ இது ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராகவே இருந்தது. மட்டன்லாம் ரொம்ப சாஃப்டாக குக் ஆகிருக்கு. ரைஸும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஸோ நீங்களும் நான் சொன்ன மெத்தடை டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் ரைஸ் இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்கும். நான் இந்த பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன் ரைத்தா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாவ் அ குட் டே.